கோவையில் சாலையில் தேங்கியிருந்த மழைநீரில் சிக்கிக்கொண்ட கல்லூரி பேருந்தில் இருந்த மாணவர்களை தீயணைப்பு படையினர் கயிறு மூலம் பத்திரமாக மீட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் கோவை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மழைப்பொழிவு அதிகரித்துள்ளது. இதனால் மழைநீர் வடியாமல் சாலையில் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் கோவையில் நேற்று மாலை பெய்த கனமழை காரணமாக சாய்பாபா காலனி பகுதியில் அமைந்துள்ள ரயில்வே பாலத்தின் கீழ் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இன்று காலை அவ்வழியாக மாணவர்களுடன் சென்ற கல்லூரி பேருந்து அந்த ரயில் பாலத்தை கடக்க முடியாமல் மழைநீரில் சிக்கிக் கொண்டது. இதனால் பேருந்துக்குள் இருந்த மாணவர்கள் செய்வது அறியாது தவித்து வந்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் கயிறு மூலம் மாணவர்களை பத்திரமாக மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட மாணவர்கள் மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டு வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.